ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரியும் பூரிக்கு தொட்டுக்க கொத்தமல்லி தொக்கும் ரெடி பண்ணி கொடுத்தேன். ஃப்ரைடே டியூஸ்டே அது சாம்பார் பண்ணுறதுனால அன்றைக்கி ஒரே லன்ச்சு தான். லன்ச் பாக்ஸ்க்கு தனியாக நான் எதுவும் ரெடி பண்ண மாட்டேன். அதனால் லன்ச்சுக்கு சுட சுட சாதம், அப்புறமா பூசணிக்காய் போட்டு பருப்பு குழம்பு பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா சாதம், அது தொட்டுக்கிறதுக்கு கேரட் கருமது, அப்புறமா கோவக்காய் கருமது. இதான் இன்றைக்கி எங்களுடைய லன்ச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.